Hi friends, welcome back to our channel Samayal Today. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சுலபமா சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு கார சட்னி ரெசிபி தான் பார்க்க போறோம். இது ஒரு 5 நிமிஷமே இது செய்யிறதுக்கு ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். இட்லி தோசைக்கெல்லாம் இந்த சட்னி அவ்வளோ சூப்பரா இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை எடுத்து வச்சிருக்கேன். அதனோட காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி நாம இதில் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி செய்யக்கூடிய அளவுகள் தாராளமாக ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட காரத்துக்காக ஒரு 4 மிளகாய் சேர்த்திக்கலாம். எப்போவுமே கார சட்னிக்கு காரம் கொஞ்சம் கூட சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு தக்காளிக்கு 4 மிளகாய் அளவு சேர்த்திருக்கேன். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த கார சட்னியில் வெல்லம் சேர்த்துறதுனால காரம் அதிகமாக தெரியாது. அந்த காரமும் இனிப்பும் சேர்ந்ததுன்னா அது நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்திடாதீங்க. பாருங்கள், நான் தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம கொடுத்துடலாம். இப்போ தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது அரை ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து அவ்வளோதாங்க. இந்த தாளிப்பை நம்ம இதில் கொட்டிடலாம். சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய சட்னிங்க. நம்ம இதை வதக்க வேண்டியதில்லை, ஆற வச்சு அரைக்க வேண்டியது இல்லைங்க. இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செய்யக்கூடிய சட்னிங்க. ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் சட்டுன்னு சுலபமாக மார்னிங்கில் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.